கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானிரே, என் கோட்டையானிரே, என் துருகமானிரே, என் நண்பனானிரே. என் தஞ்சமானிரே, என் கோட்டையானிரே, என் துருகமானிரே, என் நண்பனானிரே. உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீ, மண்ணான என்னையே கண்கள் கண்டதே. பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீ, மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் நாம் சிறிது நேரம் தியானிப்புக்காக தெரிந்து கொண்டுபட்ட வசனம் சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தில் நாம் பார்க்கும்போது நம்முடைய வழிகளை கர்த்தரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில் நாம் செய்கிற நினைக்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனிடம் ஜபத்தின் மூலமாக கேட்க வேண்டும். ஜபத்தின் மூலமாக தேவனிடம் கேட்டால் தேவன் நிச்சயமாக பதில் தருவார் என்று நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். இந்த மனித வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உண்டு. சிலர் படிக்க கஷ்டப்படுவதுண்டு, சிலர் வறுமையினாலும் தீராத நோய்களினாலும் வேலையில்லாமையினாலும் கஷ்டப்படுகின்றனர். இந்த சூழ்நிலையில் நாம் ஆண்டவரிடம் நம்முடைய வழிகளை அவரிடம் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நிச்சயமாக நம்மளுக்கு வழி காட்டுவார். நாம் இப்பொழுது ஜபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளை தந்ததுக்கு நன்றி இயேசப்பா. இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிங்க. அவங்க தங்களோட வழிகளை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கணும், நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தந்தையே, ஆமென்.